கண்களில் கருணை வைத்தாய், கருத்தினில் தெளிவு வைத்தாய், நெஞ்சிலே நேர்மை வைத்தாய், நிமிர்ந்தனல் நடையும் கொண்டாய். கல்வியில் தேங்கி நின்ற கவிமிகு தேசம் தன்னை கற்றலில் மேன்மை செய்ய கலைமகள் போல வந்தாய். எத்தனை தவங்கள் செய்தோம், இறைவனே இறங்கினானோ, உத்தமன் உன்னையல்லால் ஒரு பெரும் தலைமை இல்லை. சொந்தங்கள் தேடவில்லை, சுகத்தை நீ நாடவில்லை, பந்தமும் பாசமும் இந்த பச்சை தமிழனுக்கில்லை. தமிழ் மண்ணே உன் சொத்து, தமிழர்களே உன் உறவு, தங்கமகன் உன்னைப் போல் தலைவர்கள் யாருமில்லை. ஓடோடி உழைத்துவிட்டு ஓய்வெடுக்கும் வயதில் கூட ஓடி நீ உழைத்திருந்தாய், எங்கள் ஊழ்வினை மாற்றி வைத்தாய். இந்திய தேசம் ஆளும் வல்லமை பெற்றிருந்தாய், இமயம் முதல் குமரி வரை உள்ள வளங்களை கற்றிருந்தாய். ஆலைகள் கொண்டு வந்தாய், கல்வி சாலைகள் கொண்டு வந்தாய், வேலைகள் கொண்டு தந்து தமிழன் வேதனை தீர்த்து வைத்தாய். உனக்கென்று ஒரு பொருளும் ஒரு நாளும் சேர்த்ததில்லை, உலகம் உன்னைப் போல் ஒருவரையும் பார்த்ததில்லை. உந்தன் அறிவு கண்டு வியக்காத தலைவரில்லை, உலகமே போற்ற உன்னை தமிழன்தான் உணரவில்லை. நீர்வளம் தேக்கி வைத்து நிலத்தினை சீரமைத்தாய், ஊரிங்கு வளம் பெறவே உன்னையே அர்ப்பணித்தாய். பள்ளி சென்று படிக்காத அறிவு சுரங்கம் நீ, டெல்லியே இங்கு வந்து வணங்கும் சிகரம் நீ. உன்னை தோற்கடிக்க உலகத்தில் யாருமில்லை, உன்னை வணங்காத தமிழன் இங்கு தமிழனில்லை. அலங்காரத் தமிழில்லை, ஆடையில் மிடுக்கில்லை, அதிகாரத் தோரணையும் ஆடம்பரமும் இல்லை. மக்களின் நலனுக்காய் மன்னனாய் நீ பிறந்தாய், படிக்காத மக்களின் கல்வி கண் திறந்தாய். செயற்கரிய செயல்களை எளிமையாய் செய்து வைத்தாய், செழிப்பான கல்வி அறிவினை விதைத்து விட்டாய். உன்னை இழந்துவிட்டு தமிழினம் தவிக்கியதையா, உண்மையையும் நேர்மையையும் இழந்து துடிக்கியதையா. உன்னை எதிரியாய் சித்தரித்த கட்சியெல்லாம் உன் போல முதலமைச்சர் வேணுமுன்னு சொல்லுதையா. நீயில்லா அரசியல் அன்றே பிறண்டதையா, நீரில்லா மீனாய் துடித்து துள்ளுதையா. உந்தன் ஆளுமையை உள்ளம் தேடுதையா, ஊர் கூடி வந்து உன்னை போற்றுதையா. கருப்பு தங்கம் எங்கள் கரும வீரரையா, காலத்தால் அழிவதில்லை எங்கள் காமராசரையா.